देवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा पंडित हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण हरे हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे हरे हरे। जय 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 श्री चैतन्य जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत जय चंद्र अद्वैत जय चंद्र जय गौर भक्त वृंदा पंडिता काहे यहाँ तुम्ही से नीला चला क्षेत्र सन्यासा मोरा या उलर सातला हरे कृष्णा என்ன கதை பண்டிதா ஓடிட்டு இருக்கு காயே என்ன கதை மாதாஜி அந்த பாடிட்டு போன இதுல அந்த நிலாவை பாக்குறது அது மத்தாஜி. அதுக்கப்புறம் இப்ப என்ன அப்படின்னாக்கா பின்னாடி திருப்பி பார்க்காம சொல்லணும், முன்னாடி பார்த்து சொல்லக்கூடாது, அப்படியே சொல்லணும் மெமரியில இருந்து, அப்பதான் கண்டினியூவேஷன். அந்த கடா கடா இந்த கடாதர பண்டிதரை நீ எங்க கூட வர வேண்டாம் அப்படின்ட்டு சொல்வார் மாதாஜி. ஏன் அப்படின்னா நீங்க சேத்த சந்நியாசம் பண்றதுனால நீங்க எங்க இருந்தாலும் அது உங்களுக்கு பூரி ஜெகநாதர் கோயிலாட்டம் தான் இருக்கும், அதனால நீங்க இங்க இருங்க அப்படின்னு சொன்னாங்க மாதாஜி. அதுக்கப்புறம் அவர் கூட வர்றவங்க ஒரு பரமானந்த பூரி, ஹரிதாசர், இப்படி நிறைய பேர் அவர் கூட போறார் மாதாஜி. முகுந்தர், கோவிந்தர் இவங்க எல்லாம் அவங்களோட போறாரு மாதாஜி. வெரி நைஸ். சோ இப்போ அடுத்தது நீங்க மேல படிங்க. வெரி நைஸ், படிங்க. पंडिता कहे यहाँ तुम्ही से नीलाचला क्षेत्र संन्यास मोरा यौकार சாதலா. ஜெகநாதபுரிக்கு திரும்புமாறு வேண்டப்பட்ட போது கதாதர பண்டிதர் பகவானிடம், நீர் எங்கிருந்தாலும் அதுவே ஜெகநாதபுரி, என் சேத்திர சந்நியாசி என்று சொல்லப்படுபவன் நரகத்திற்கு போகட்டும் என்று கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரசாதலன்னா பாதாள ரசாதல படிக்கிறோம் இல்லையா, லோவர் பிளானட் செல் இருக்கிறது. எத்தனை யமலோகங்கள் இருக்கு, அதாவது எத்தனை என்ன சொல்வீங்க ஹெல்லுக்கு தமிழ்ல, நரக்கங்கள், எத்தனை நரக்க லோகங்கள் இருக்கு? கேக்கல. 22 28 28. ஓகே, 28 நரக்க லோகம். வெரி நைஸ் ராமசாமி பிரபு. 28 இருக்கு. ஐ திங்க் புஷ்ப மாதாஜி எக்ஸிட் ஆயிட்டாங்க. கலாவதி மாதாஜி நீங்க ஷேர் பண்ணுங்க. சோ அதனால கேட்டீங்கல்ல கலாவதி மாதாஜி? நான் பண்றேன் மாதாஜி. சோ அதனால 28 நரக்க லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த 28ல எங்க போனாலும் ஐம் நாட் பாதர்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது கதாதர பண்டிட்க்கு உண்டு இந்த பாவம் இல்ல, இது எல்லா டிவோட்டிஸ்க்குமே இந்த பாவம் தான். எல்லா டிவோட்டிஸ்மே என்ன நினைக்கிறாங்கன்னா, as long as கிருஷ்ணர் ஞாபகம் இருக்க வரைக்கும் எங்க போனாலும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சாயுஜ சாமிப்பிய சாஷ்டி சாலூபம் ஏகத்துவம் அஹியூதா தியாமானான கிரந்தி சேவானாம் மத் சேவானாம் ஜனாக. அப்படின்னா சேவை கிடைக்கலன்னா எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற பாவத்துல அவங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? நெக்ஸ்ட்
மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரே கடைசி வரல மாதாஜி. மாதாஜி மாதாஜி என்னுடைய பெயரளவிலான சேத்திர சந்நியாசம் நரகத்திற்கு செல்லட்டும் சொல்றாங்க மாதாஜி. அவங்க வந்து நரகத்துக்கு அந்த சேத்திர சந்நியாசம் வாங்குறதுனால நரகத்துக்கு செல்லட்டும் சொல்றாங்களா மாதாஜி? ஹரே இல்ல கிருஷ்ண இல்ல மாதாஜி. கோ டு ஹெல்ன்றது வந்து லிட்டரல் மீனிங் இல்ல. இப்ப வந்து நம்ம சொல்லுவோம்ல, இப்ப வந்து நீ வந்து சாப்பிடலன்னா நீ வந்து நரகத்துக்கு தான் போவ, நீ என் பேச்சு கேட்கலாம், கோ டு ஹெல் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நரகத்துக்கு போறேன்றது அது எங்க வேணா போட்டோம், அது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு எக்ஸ்கிளமேஷன். அது ரொம்ப டீப்பா ஆய்ந்து பார்க்கணும்ன்றதுக்கோசம் இல்ல. இப்ப நான் சொன்ன மீனிங் என்னன்னா, அவரே நரகத்துக்கு போனாலும் அவர் கவலைன்றது இட்ஸ் ஸ்டேட்மெண்ட் தான். அவர் வந்து நான் நரகத்துக்கு போறேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணல. அவர் வந்து அந்த கஷேத்திர சந்நியாசமே அங்க போட்டோம் அப்படின்னா, கஷேத்திர சந்நியாசம் நரகத்துக்கு போகும்ன்ற அர்த்தமும் இல்ல. இது நம்ம சில தடவை சொல்லுவோம்ல, சில வார்த்தைகளுக்கு வந்து பர்ஃபெக்ட் அர்த்தம்ன்றது இருக்காது. ரைட், இட் இஸ் ஜஸ்ட் அ ஸ்டேட்மெண்ட் யார் அப்படின்னும்ல, அந்த மாதிரி அவர் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஸ்டேட்மெண்ட். அதை பத்தி எனக்கு கவலை இல்ல அப்படின்றத சொல்றாங்க. இப்போ இன்னொரு இதுல கூட பில்வமங்கல டாக்கூர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து என்ன சொல்றீங்க, நான் வந்து அதாவது மாயாதேவி இல்ல யாரது, நம்ம வைகுண்டமே வாசல்ல தட்டினாலும் நான் வந்து சட்டை பண்ண மாட்டேன், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன், புரியுதுங்களா? லிட்டரலா வந்து என்னோட பாதத்துல நிக்கிறாங்கன்ற அர்த்தம் இல்ல. அதே மாதிரி நித்திரமா நான் நரகத்துக்கு போவேன் இல்ல, அவங்க அதாவது இந்த என்னது இதுவும் நரகத்துக்கு போகணும்ன்றது இல்ல. மாதாஜி சொல்ற மாதிரி இது ஓபன் ஆகுறது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, ஸ்லோ இல்ல. நம்ம வரலையா மாதாஜி? எனக்கு வருது, நீங்க ஓபன் பண்ணுவீங்கன்னு வெயிட் பண்ணேன், உங்களுக்கு வரலன்னா நான் எடுத்துருவேன். அதான் மாதாஜி, எனக்கு இதுக்கு மேல ஸ்கிரீன் வரல மாதாஜி, நான் ட்ரை பண்ணி இருக்கிறேன். நோ ப்ராப்ளம். இப்போ 131 ஆமாங்க 132 மாதாஜி. 132 प्रभु काहि नाकारा गोपीनाथ सेवना पंडित काहि कोटि सेवा तावात पाद दर्शने. பிரபு ககே ஈகாகரா கோபிநாத சேவன பண்டித ககே கோடி சேவாத்வந்த பாத தரிசனா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கதாதர பண்டிதரை ஜெகநாதபுரியில் தங்கி கோபிநாதரின் சேவையில் ஈடுபடும்படி கூறியபோது கதாதர பண்டிதர் பதிலளித்தார், உங்களுடைய தாமரை திருவிடைகளை தரிசிப்பதிலேயே கோபிநாதருக்கு கோடி மடங்கு சேவை செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன சொல்றாரு, கதாதர வந்து ஜெகநாத் இருன்னா கதாதர பண்டிட் ஆக்சுவலா வந்து அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணிருக்காரு, ரைட்? சோ நான் வந்து இங்க இருக்க மாட்டேன், அதனாலதான் சொல்றாரு கஷேத்திர சன்னியாசம் போட்டோம்னா நான் அதை பத்தி சட்டை பண்ணல அப்படின்றது, ஐ எம் நாட் பாதர்ட். அதாவது அந்த கஷேத்திர சன்னியாசம்ன்ற நான் எடுத்த அந்த சபதம் போட்டோம் எக்ஸ்பிரஷன் இல்லையா. இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, ஆனா என்ன இதுக்கு எக்ஸ்டென்ஷன் எதுக்கு சொல்றாங்கன்னா, எதுக்கோசரம் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரி நம்ம கமெண்ட் அடிக்க மாட்டோம் இல்லையா. அவர் ஏன் அந்த மாதிரி கமெண்ட் அடிக்கிறாருன்னா, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என்ன எனக்கு பிரச்சனை ஆனாலும் ஐ எம் நாட் பாதர்ட், ஆனா முன்னோட இருக்கிறதா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு அப்படின்னு. பிரபு காஹே சேவா சாதி தே ஆமாயா லாகே தோஷா इन्हारा ही सेवा करा हमारा संतोषा. प्रभु कहे सेवा साडिबे आमाया लोके दोषा इहार की सेवा करे हमारा दो சந்தோஷா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், நீங்கள் அவருடைய சேவையை புறக்கணித்தால் அது எனது குற்றமாக்கிவிடும். நீங்கள் இங்கேயே தங்கி இருந்து சேவை செய்வது சிறந்தது, அது எனது மகிழ்ச்சி அளிக்கும். பண்டிதா என்ன சொல்றாரு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது நீ வந்து அங்க இருந்தனா, அதாவது நீ வந்து இங்க வராம நீ வரி பண்ணிக்காத, நான் பாத்துக்கிறேன். நீ வந்து அதாவது ஒரு செகண்ட் இருங்க, ஸ்கிரீன் நான் நெக்ஸ்ட்டுக்கு போயிட்டேன். நீ வந்து இங்க இருந்தே சேவை செய் அப்படின்னு சொல்றாரு. இந்த சேவையை விட்டனா அது தப்பு. அதாவது இப்ப வந்து அவர் சேவை செஞ்சுட்டு இருக்காரு. கஷேத்திர இது அப்படின்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து எல்லாரும் நம்ம வந்து கிளம்பி லெட்ஸே நம்ம இங்கே போறோம்னு வச்சுக்கலாம், அதே இடத்துல வரும், ஜெகநாத்லயே இருக்க போலான்னு. ஆனா திடீர்னு நம்மளுக்கு ஆசை வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து இல்ல ஜெகநாத்தை விட்டு நம்ம வந்து மாயாப்பூர் போலாம் அப்படின்னு டிசைட் பண்றோம், ரைட்? ஆர் விருந்தாவன் போறோம். இப்ப வந்து இது குற்றமாகாது, ரைட்? அந்த சேவையை விட்டு போறோம்ன்றது ஹாஃப் மீன்ல இல்ல. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ பண்ற சேவையை விட்டு போனா அதுவும் தப்பு அப்படின்னு சொல்றாரு, ரைட்? அதனால இங்கே இரு, அதுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சேவை கண்டினியூ ஆகும் அவர் போனாலும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற பண்டித், ரைட், பூஜாரி அங்க சொல்றாரு. அதுதான் அடுத்த ஸ்லோகா. பண்டிதா காயே சபதோஷா அமர உபாரா தோமா சங்கே நாயைபே ஐபே ஈகேஸ்வரா. பண்டிதா காகே சபா தோச ஹமாரா உபரா தோமா சங்கே நாயிபா ஜாயிபா ஏகேஸ்வரா. பண்டிதர் பதிலளித்தார், கவலைப்பட வேண்டாம்,
எல்லா குற்றங்களும் எனது தலைமீது இருக்கட்டும். நான் உங்களுடன் இணைந்து வராமல் தனியாக செல்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இதான் சாக்குன்னு அவர் வந்து கதாதர பண்டிட் சொல்றாரு. சாரி, இது பண்டிதர் சொல்ல, நான் மிஸ் ஆச்சு. கதாதர பண்டிட் சொல்றாரு, பரவாயில்ல எல்லா தப்புமே என் தலையில இருக்கட்டும், நான் உங்களோட ஒன்னும் வரல, நான் வந்து நான் உங்களோட வரேன், அந்த பாவம் எல்லாம் என்ன, பேசிக்கலி ஒரு சேவையை பாதியில விட்டா தப்பு, ரைட்? அது என்னமோ ரியல் தான் அவர் சொல்றது. ஆனா இவர் ரொம்ப எக்ஸால்டட்னால பரவாயில்ல அந்த பாவம் எல்லாம் என் தலையில வரட்டும், அதான் அவர் சொன்னார்ல, அதை பத்தி கவலை இல்ல. சைத்தன்ய மகாபிரபு இல்ல நீ அங்க தங்கு, சேவையை பாதியில விடாத, பரவாயில்ல நான் பாதியில சேவை விட்டாலும் எனக்கு ஓகே, அந்த பாவம் வரட்டும், அது பரவாயில்ல. ஆனா அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாரு. ஆனா இவர் ஒத்துக்கல அப்படின்னு, சரி ஓகே எல்லாம் என் தப்புலயே இருக்கட்டும், நான் உன் கூட வரல, ரைட், நான் தனியாவே போறேன் அப்படின்றாரு அவரு. சோ பேசிக்கலி என்ன சொல்றாரு, நான் போய் தான் ஆவேன், இஷ்டம் இருந்தா நான் கூட வரேன், இல்லைன்னா நான் தனியா போவேன், ஆனா நான் வரேன் அப்படின்றாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? சில தடவை நம்ம சொல்லுவோம் புரியுது குரூப்பா மாதாஜி. வரேங்க, வரலன்னா நான் வந்து ஓகே நான் உன்னோட வரலப்பா அப்படின்னா என்ன அர்த்தம், நான் தனியா வரேன் அப்படின்னு, சேவை செய்யாதது என் தலையிலேயே வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எங்க போறாரு அவரு அப்படின்னு சொல்லி பாக்கலாம். ஐக்கே தேகி தயாபே நாயாபே தோமாலாகா प्रतिज्ञा सेव त्यागा दोषाधारा आमी बागी. हरे ऐके कृष्ण देखते या बियाना बाबा याबा तो माला की प्रतिज्ञा सेवा दिया का तो सातारा आमी बाकी. மொழிபெயர்ப்பு. நான் சச்சி மாதாவை காண செல்வேன், ஆனால் உனக்காக செல்ல மாட்டேன். கோபிநாதருக்கு நான் செய்த நேர்த்தி கடனையும் சேவையும் கைவிட்டதற்கு நானே பொறுப்பாவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ட்ரை பண்ணனே வரல மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதிரி. அவர் வந்து என்ன சொல்றாரு, போகாதேன்றாரு. இல்ல நீ வந்து சேத்திர சன்னியாசம் போக மாட்டேன், இல்ல நான் எடுத்திருக்கேன் ஆனாலும் போவேன். சரி ஓகே, ஆனாலும் நீ வராத, அது தப்பு, சேவை விட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களோட வரேன். அல்ல வரக்கூடாது, அது தப்பு, நீ இங்கே இரு அப்படின்னா, சரி அப்ப நான் ஒன்னும் உனக்கு கோசம் வரல, நான் எப்படி இருந்தாலும் போறேன், நான் தனியா போறேன், நான் சச்சி மாதாவை பார்க்க போறேன் அப்படின்றாரு. ரைட், இது வந்து நம்ம எல்லாம் அப்ப நம்ம இஷ்டத்துக்கு பண்ணணுமான்றதுல அர்த்தம். இது வந்து எக்ஸால்டட் டிவோட்டிஸோட பாவம், அவங்களால இருக்க முடியாது அப்படின்றத சொல்றாங்க. ஏத்த பலி பண்டிதா கோஷானி प्रत्यक्षा लीला काटाटा आशी प्रभु धारे संगे आनी एला. हरे कृष्ण माताजी. एतापल्ली पंडित कोसा जानी प्रीति शलीला काटक आसी प्रभु तारे संगे आनैला. இவ்வாறாக கதாதர பண்டிட் கோஸ்வாமி தனியாக பயணம் செய்தார். ஆனால் கட்டாக் நகரத்தை அடைந்த பொழுது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அதை அழைத்து தமது சங்கத்தில் வைத்துக் கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். வந்ததா ஃபைனலா வந்து என்னன்னா தனியா போனாரு. ஆனா அங்க போன உடனே அங்க ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை பார்த்துட்டாரு. அவரை கூப்பிட்டுட்டு சரி வா அப்படின்னு கூட்டிக்கிறாரு. அதாவது அவரோட டிவோஷன் அவ்வளவு ஆழமா இருக்கு. இதுக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட பேச்சு அவர் கேட்கல அப்படின்றது இல்ல, பட் அவரோட டிவோஷன் அவ்வளோ ஆழமா இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இங்க சொல்றாங்க என்ன பாவம், இவருக்கு அகேன்ஸ்டா போனாலும் ஏன் கேட்கிறாரு அப்படின்னு. பண்டிதேரா கௌரங்கா பிரேமா பூஜானநாயா பிரஜிதா கிருஷ்ண சேவா சாடீல த்ரீன பிராயா. पंडित गौरांग प्रेम पूजन नसया प्रतिज्ञा श्री कृष्ण सेवा सडिल திரணபாராயா பராயா. கதாதர பண்டிதருக்கும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கும் இடையிலான பிரேமையின் நெருக்கத்தினை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. கதாதர பண்டிதர் தமது சபதத்தையும் கோபியருக்கான சேவையையும் ஒரு புல்லை துறப்பதை போன்று கைவிட்டார். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சங்கத்தினை பெறுவதற்காக கதாதர பண்டிதர் கோபிநாதரின் சேவையில் ஈடுபடுவது என்னும் தமது வாழ்நாள் விரதத்தினை துறந்தார். இத்தகைய அன்பு பரிமாற்றத்தினை மிகவும் அந்தரங்கமான பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக யாராலும் இதன் பொருளை புரிந்து கொள்ள முடியாது. யாருக்குமே இது வந்து புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த பாவம் வந்து நம்மளுக்கு அவர் சொல்ற பேச்சு கூட கேட்கல. இப்ப வந்து சில தடவை சில சுச்சுவேஷன் அப்படியா, நம்ம எல்லாம் இஸ்கான் மங்களூர் போறச்சே, ஐ திங்க் அன்னைக்கு ஏகாதசி, ரைட்? அப்போ வந்து அந்த டைம் கரெக்டா ஃபாஸ்ட் பிரேக் பண்ணணும், நம்ம கிளீன் பண்ணணும். ஸோ பிரபு சொன்னாரு 15 மினிட்ஸ் 9 மினிட்ஸ்ல கிளீன் பண்ணணும். நம்ம எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு, லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் தான் இருந்துச்சு. பிரபு சொன்னார் ஓகே ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணோம், ஒழுங்கா போங்க, ராதிகா நீயும் போய் சாப்பிடு கீழே அப்படின்னு, போய் ஒன்னாவது சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு. சரி பிரபு அப்படின்னு. இப்போ வந்து எல்லாரையும் அனுப்பிச்சிட்டேன், பட் கடைசியில வந்து ஐ ஸ்டேட் பேக், ஏன்னா கொஞ்சம் இருந்துச்சு, ஏன்னா இப்போ டிடியை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு.
இப்ப வந்து வெளியில இருந்து பார்த்தா என்ன, ராமகிருஷ்ண பிரபு சொன்ன பேச்சை அகேன்ஸ்டா போற மாதிரி பாவம் இருக்கும். ஆனா அது வந்து இப்ப என்ன ஆச்சுன்னா, அவர் என்ன, நீ பட்னி இருந்தானா நேத்து பண்ண ஃபாஸ்டிங் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும், எஸ் பிரபு ஐ கோ அப்படின்னு. ஆனா அங்க போவே முடியல. ஆனா எக்ஸாக்ட்லி அந்த டைம் வந்து கரெக்டா வந்து ராமகிருஷ்ண பிரபுவே கையில கொண்டு வந்தாரு மேல ஃபுட், ரைட்? இப்ப வந்து நம்ம வெளியில இருந்து பார்த்தோம்னா என்ன சொன்னோம், சொல்ற பேச்சே கேட்கல. சொல்ற பேச்சு கேட்கலனாலும் எப்படி இவர் குரு அவ்வளோ பண்றாருன்னா, அந்த இது அவருக்கு புரியுது, ஓகே சுச்சுவேஷனால விட்டு வர முடியாது, அதனால அந்த பேச்சு கேட்கல அப்படின்னு. சோ ஏன் நான் சொல்றேன்னா, இது உங்களுக்கு புரியுது, அவங்களால ரிலேட் பண்ண முடியுதா? இது கொஞ்சம் மோரலஸ் லைன் ஆகுது. என்னன்னா, குருவோட பேச்சு வந்து கேட்காம இருக்கிற சிச்சுவேஷன் வந்து சில தடவைனா வந்து எப்ப வரும்னா, சில தடவை வந்து அந்த குருவுக்கே நன்மையோ இல்ல அந்த குருவோட சிச்சுவேஷன் கோசமோ ரைட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ அதேதான் இங்க கதாதர பண்டிட் ஒரு சேவையை ஏன் விடுறாருன்னா, அதை விட பிகர் சேவை அவருக்கு சைத்தன்யாவோட போறது இருக்குன்றத நம்ம பாக்குறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சந்தேகம்